வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை கதம்பம். எல்லோருக்கும் வணக்கம். நாம் இப்போ சிக்கன் ஒயிட் சாஸ் பாஸ்தாவோட ரெசிபி பார்க்கலாம். என்னென்ன எடுத்து வச்சுருக்காங்கன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். பாஸ்தா வேக வச்சுட்டு ஒரு கப் எடுத்து வச்சுருக்காங்க. சிக்கன் நல்லா சுத்தம் செஞ்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணது ஒரு கப் வச்சுருக்காங்க. வெங்காயம் பொடியாக கட் பண்ணது ஒரு கப்பும், பூண்டு உரித்து நசுக்கி அரை கப் வச்சுருக்குறாங்க. சீஸ் அரை கப்பும், வெண்ணெய் பால் வச்சுருக்காங்க, சர்க்கரை ஃப்ரெஷ் க்ரீம் வச்சுருக்காங்க, எண்ணெய் உப்பு பெப்பர் பவுடர் பேசில் சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாமும் எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் சிக்கன் போட்டு நல்லா பரவலை பண்ணி அதில் உப்பு சேர்த்தாங்க. அதோட பெப்பர் பொடி விட்டு நல்லா கலந்தாங்க, வதக்கினாங்க. நல்லா வதங்கினதும் அதுவே தண்ணி லேசாக மேலே வருது, அதுலேயே சிக்கன் நல்லா வெந்துடுது. அடுத்து வேறு ஒரு கடாயில் வெண்ணெய் போட்டாங்க. வெண்ணெய் நல்லா உருகினதில் அதில் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கினாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினாங்க, பூண்டு சேர்த்து வதக்கினாங்க. அதோட பேசில் பவுடர் 1/2 ஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் 1/2 ஸ்பூனும் போட்டு நல்லா வதக்க வச்சாங்க. அது வதங்கிறதுக்குள்ள ஒயிட் சாஸ் ரெடி பண்ணிட்டாங்க. சீஸ் எல்லாம் ஒரு கப்பில் போட்டு அதோட பால் 1 கப் சேர்த்தாங்க. அதில் ஃப்ரெஷ் க்ரீம் ஒரு 1/2 கப் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணாங்க. இந்த மிக்ஸ் பண்ணதை வதங்கிட்டு இருக்கிற அந்த வெங்காயம் பூண்டோடு சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்தாங்க. நல்ல மிதமான சூடில் கொஞ்சம் உப்பு சேர்த்து மறுபடியும் கலந்து விட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அதில் பாஸ்தா சேர்த்து கலந்துட்டாங்க. சிக்கன் சாப்பிடாத எனக்கு அதிலிருந்து கொஞ்சம் பாஸ்தாவும் எடுத்து வச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அதில் நல்லா வேக வச்சிருக்கிற சிக்கனை சேர்த்து நல்லா கலந்துட்டாங்க. அதில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து மறுபடியும் ஒரு நிமிஷம் கலந்துட்டு இறக்கிட்டாங்க. இவ்வளோதான் நமக்கு அருமையான சிக்கன் பாஸ்தா, ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. அல்ஃப்ரெடோ க்ரீமி சிக்கன் ஒயிட் சாஸ் பாஸ்தா உங்களுக்கு பிடிச்சிருக்கா? செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் அனுப்புங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. பை.